ட்ரை காஃப், வறட்டு இருமல் வந்துகிட்டே இருக்கா அவங்களுக்கு. த்ரோட்டில் அடிக்கடி இரிட்டேஷன் ஆகிட்டு வறட்டு இருமல் வந்துகிட்டே இருக்குது, குத்தி குத்தி இருமல் வந்துகிட்டே இருக்குது. காரமாக ஏதாவது லைட்டாக சாப்பிட்டா கூட, தொண்டையில் காரமாக பட்டால் கூட உடனே இருமல் வந்துடுது, பொறை ஏறிடுது. இந்த மாதிரி சிரமங்களில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லொக்கேஷன் பாருங்கள். ஆள்காட்டி விரலோட முதல் க்ரீஸ், ரெண்டாவது க்ரீஸ், மூணாவது க்ரீஸ், 2 கலர் சேர்கிற இடத்துல அந்த 3வது க்ரீஸில் பாயிண்ட் இருக்குது. உடலை நோக்கி இப்படிங்க, ப்ரெஷர்ஸ் லைக் திஸ், டீப் ப்ரெஷர்ஸ். விரல்கள்னால் இப்படி கிளாக்வைஸ் டைரக்ஷன், 2 கைகள்லையுமே 2 விரல்கள்லையுமே ப்ரெஷர்ஸ் கொடுங்க. 3லேருந்து 5 முறை. ஒரு நாளைக்கு தேவைப்பட்டால் அதிகபட்சம் 10 முறை வரைக்கும் ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ஒரு ப்ரெஷருங்கிறது 15லேருந்து 20 செகண்ட் அதிகபட்சம். இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக கொடுக்கும்போதே முதல் 3 டேஸ்லேயே ரிசல்ட்ஸ் தெரியும். த்ரோட் வந்து ஃப்ரீ ஆகிறது தெரியும். கண்டினியூஸாக கொடுங்க தேவைப்பட்டால்.